நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. தூயாவின் பெயராலே ஆமென். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வாதியோ என் நேச கர்த்தரே, ஆசீர்வாதியோ என் நேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. கண்மலையை திறந்து வா நாதத்திலே, கர்த்தாவே உன் கரங்களின் தாகம் தீர்த்தீரே. கண்மலையை திறந்து வா நாதத்திலே, கர்த்தாவே உன் கரங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலோ மலைகளிலோ, பள்ளத்தாக்கிலோ மலைகளிலோ, தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. இரட்சிப்பின் முத்துக்கள் எந்தன் சபைகளிலே, எழும்பிட இந்த வேளை உணர்ந்திடுமே. இரட்சிப்பின் முத்துக்கள் எந்தன் சபைகளிலே, எழும்பிட இந்த வேளை உணர்ந்திடுமே. ஆத்மபலமோ பரிசுத்தமோ, ஆத்மபலமோ பரிசுத்தமோ,
எங்களால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது தகப்பனே. ஏசப்பா உங்க கிருபை எங்களுக்கு வேணும் ஏசப்பா, உங்க தயவு எங்களுக்கு வேணும் ஏசப்பா. எங்களை உற்று நோக்குறவரே, எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, தாயின் கருவுல உருவாகும் முன்னே ஆண்டவரே பெயர் சொல்லி நீங்க எங்களை அழைத்தீங்க தகப்பனே. இதோ ஆண்டவரே எத்தனையோ வேலைகள் இருந்தோம் ஆண்டவரே, இருந்தாலும் ஆண்டவரே இதோ ஆண்டவருடைய திரு பாதத்துல உங்க பாதத்துல நாங்க அமர்ந்து இதோ ஜெபிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்திருக்கீங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆராதனைக்குரியவரே, புகழ்ச்சிக்குரியவரே, நேற்று இன்று என்று மாறாதவரே, அன்பின் பூரணரே, பூரண சத்குணரே, அப்பா பெரியவர் ஆண்டவரே, அப்பா நீ உன்னதர் ஆண்டவரே, பரிசுத்தர் ஆண்டவரே, உம்முடைய பெயர் பரிசுத்தம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஆண்டவரே உள்ளத்திலே மகிழ்வு ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் எடுத்து வைக்கும் போது ஆண்டவரே எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நோயின் கட்டுகள் ஆண்டவரே, பிடிவாதத்தின் பிசாசுகள், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகள் அனைத்தும் ஒழிக்கப்பட்டுள்ளன. இயேசுவின் நாமம் ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஆண்டவரே பெரியது ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஆண்டவரே உயர்ந்தது ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஆண்டவரே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே எல்லா நினைவுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இதோ அப்பா மகிழ்வோடு அர்ப்பணிப்போடு ஆண்டவரே அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஏசப்பாவோட ஸ்துதிச்சு வந்திருக்கிறோம். அவர் ஆடி பாடி மகிழ்ந்திருக்கிறோம். எப்படி தாவீது ஆண்டவரே நீங்க ஆடி பாடி மகிழ்ந்து ஆண்டவரை துதித்தது போல இதோ அப்பாவுடைய வீட்டுல வந்து ஆடி பாடி மகிழ்வோடு அப்பாவை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே ஆடலும் பாடலும் என்றுதானே. நம்முடைய அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே ஆடலும் பாடலும் என்றுதானே. ஆடுவோம் கொண்டாடுவோம், பாடுவோம் நடனம் ஆடுவோம், ஆடுவோம் கொண்டாடுவோம்,
அப்பா அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. வல்லமை வல்லமை வல்லமையாக திருப்பாடல் 12. ஆண்டவரே காத்தருளும், ஏனெனில் உலகில் இறை அன்பர்கள் அற்று போயினர், மானிடருள் வெய்யடியார் மறைந்து போயினர். ஒருவர் அடுத்த இருப்பவரிடம் பொய் பேசுகின்றனர், தேனுலக இதழ்களால் இரு மனதோடு பேசுகின்றனர். தேனொருவர் பேசும் எல்லா உதடுகளையும் ஆண்டவரை துண்டித்து விடுவீராக, பெருமை அடித்துக் கொள்ளும் நாவை அறுத்து விடுவீராக. எங்கள் நாவன்மை எங்கள் வலிமை, எங்கள் பேச்சு திறனே எங்கள் பக்கத்துணை, எங்களுக்கு தலைவர் வேறு யார் என சொல்பவரை ஒழித்து விடுகிறாங்க. எளியோரின் புலம்பலையும் வலியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்பொழுது எழுந்து வருகின்றேன், அவர்கள் ஏற்குகின்றபடி அவர்களை பாதுகாப்பில் வைப்பேன் என்கின்றார் ஆண்டவர். ஆண்டவரின் வாக்குறுதிகள் அளவற்ற வாக்குறுதிகள், மண் உலையில் தூய்மையாக்கப்பட்ட வெள்ளியை போன்றவை, 7 முறை புடமிடப்பட்டவை. ஆண்டவரே, நீர் என்னை காத்தருளும், இத்தகைய தலைவரிடமிருந்து எம்மை என்றும் காப்பாற்றும். கொள்ளார் எம் மறுப்பும் உலா வருகின்றனர், மாநிலரிடையே கொள்ளாமே ஓங்கி நிற்கின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆசை என்றால் என்ன? ஆசை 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 ஆசைதான் நம் மனதில் தோன்றும். மனதில் தோன்றும் எண்ணங்கள், விருப்பம், எண்ணங்கள். விரும்பும் அது ஒரு பொருள் அடைய. நமக்கு ஆசை இருக்கா இல்லையா? நிறைய. அது நிறைவேறல என்ன செய்வோம்? விரக்தி ஆயிரும், கோபம் வந்துடும், அப்புறம் கஷ்டமா அது இருக்கும். நான் என்ன பண்ணுவோம்? நான் கேட்டேன் தலை பயன் கொடுக்கலையே, நான் கேட்டது இருக்கு நடக்கலையே, கேட்போமா? அடுத்த முறையிடுவோமா? ஆனா இன்றைக்கு வேதத்தின்படி நமக்கு யார் மேல் ஆசை இருக்கிறது? உலகத்தின் காரியங்கள் மேலா அல்லது இயேசு மேலா? அது தியானிச்சு பார்ப்போமா? பிலிப்பியர் புத்தகம் எடுக்கலாம், 3ஆம் அதிகாரம். பிலிப்பியர் 3:12-14 வரை உள்ள இறைவசனங்கள். நான் இவற்றை ஏற்கனவே அடைந்து விட்டேன் என்றேன், நிறைவு எய்து விட்டேன் என்றோ சொல்வதற்கு இல்லை. கிறிஸ்து இயேசு என்னை ஆட்கொண்டதற்கான நோக்கம் நிறைவேறுவதற்காக தொடர்ந்து ஓடுகிறேன்.
ஒன்று மட்டும் செய்கின்றேன். கடந்ததை மறந்துவிட்டு முன் இருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டி இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். ஆமென். அப்ப இதுல ஆசைங்கிற வார்த்தை கொடுக்கல. பழைய நிலைமையில பார்க்கிறோம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேடினானே என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவிலும் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நான் ஆசையாய் தொடர்கிறேன். நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நான் ஆசையாய் தொடர்கிறேன். அப்ப நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன்? ஒன்று கிடைக்கும் அழைக்கல. எதற்காக நான் பிடிக்கப்பட்டோம்? ஆண்டவரை மகிமைப்படுத்த, ஆண்டவரை மகிமைப்படுத்த, அவரை துதிக்க, அவரை ஆராதிக்க, அவருக்கு நன்றி சொல்ல, கடைசியா ஒரு விண்ணப்பங்கள் இருக்கு. இறைவார்த்தையை தியானிக்க. அப்ப இந்த காரியங்களுக்காக நம்ம பிடித்த ஆண்டவரை விட்டு நாம் விலகி போனோம்னால் அது நமக்கு யாரு என்ன ஆசை? அது உலகத்தின் ஆசை. அப்ப நமக்கு உலகத்தின் ஆசை வேணுமா, பரலோகத்தின் ஆசை வேணுமா? பரலோகத்தின் ஆசை. அப்ப உலகத்தின் ஆசையை தேர்ந்து கொண்டவனா என்ன நடக்கும்? வேதனை, துன்பம், கஷ்டம், மன அழுத்தம், பொறுமை இல்லாத தன்மை, மரணம், அதுக்கு முன்னாடி சாபங்கள் கிடைக்கும். சாபங்கள் முதல் தொடக்க நூல் புத்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல தொடக்க நூல் 3:16 அவர் பெண்ணிடம் நீ கர்த்தராகிய இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். வேதனையோடு பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அவர் பெண்ணிடம் உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன். வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய். ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய். அவனோ உன்னை ஆழ்வான் என்றார். கணவன் மேல் வேட்கை கொள்வாய். அப்ப அந்த ஆசை. அப்ப தேவன் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டதுனால அவர் ஒரே ஒரு கடவுள் தான் கொடுத்தார் இல்லையா? நீங்க ஆணுடைய ஆதி தொடக்க நூலில் பார்த்தோம்னா இந்த மனிதர்களை படைப்பதற்கு முன்பாக எத்தனை நாள் கடவுள் எடுத்தார் உலகத்தை படைக்க? 5 நாள். 6வது நாள் தான் மனிதன். அப்ப முதல் நாள் என்ன பண்ணாரு? மனித வெளிச்சத்தில் இருக்கணும், ஒளியில் இருக்கணும், ஒளி உண்டாவதாக. அடுத்த நாள் அவன் வாழ்றதுக்கு இடம் வேணும்னு நிலத்தை விட்டாங்க, நீரையும் நிலத்தையும் பிடிச்சார். அப்புறம் ஒவ்வொரு காரியங்களாம் பார்த்தோம் அப்படின்னா அவன் உணவுக்கு தேவையான இடைத்தரவு கனிகளையும் பழங்களையும் மரங்களையும் எல்லாம் பண்ணிட்டார். எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்த பிறகுதான் 6வது நாள் களிமண்ணிலிருந்து மனிதனை உண்டாட்டார். அப்ப இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்த ஆண்டவர் இன்னொரு கட்டளை கொடுத்தார். அந்த மரத்தின் நன்மை தீமையின் கணத்தை மரத்தின் கனியை ருசிக்க வேண்டாம். இந்த கட்டளைக்கு கீழ்படுத்தவங்களால இருக்க முடியல. அந்த பழத்தை எப்படியாவது சாப்பிடணும். யாருக்கு தூண்டுனதுங்க? சர்ப்பத்தின் வழியாக சாத்தா தூண்டான். அவன் தூண்டும் போது அவன் என்ன பண்ணிட்டான்? நான் மட்டும் சாப்பிட்டது இல்லாம தூண்டுறான். அப்ப இந்த ஆண்டவருடைய உள்ள உறவுல அவங்க எப்படி இருந்தாங்க? இதே 3ஆம் அதிகாரம் எடுங்களேன். அதே தொடக்க 3ல 8 வருஷங்க. பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவிய தேவனாய் கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாய் கர்த்தருடைய சத்தத்திற்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். பகலின் குளிர்ச்சியான வேளையில அதிகாலை வேளையில ஆண்டவர் தோட்டத்தில் உலாவுவதை கண்டார்கள். நெற்காற்று வீசிய போதிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலகில் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிலிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். அப்ப பாருங்க, இவ்வளவு தூரம் ஏசாயா புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கோம். வானமே எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி. அப்படிப்பட்ட ஆண்டவர் இப்ப
இவங்களை படைத்து இந்த தோட்டத்துல வச்சிருக்கிறோமேங்கிறதுக்காக எங்க இறங்கி வராரு? தோட்டத்துக்கு இறங்கி வந்து அதிகாலையில் உழவுறாரு. இந்த பிள்ளைகள் நல்லா இருக்காங்களா, பத்திரமா இருக்காங்களா, எல்லாத்தையும் பார்த்து ஒவ்வொரு நாளும் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த நாள் மட்டும் ஏன் அவருக்குள்ள பயம் வந்தது? கனியை சாப்பிட்டதுனால பயந்து போய் தாங்கள் நிர்வாணியாக இருக்கிறோம் என்பதை அறிந்து, அதுவரைக்கும் அவங்களுக்கு நிர்வாணிகள் தெரியல, மகிமையின் ஆடையால் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். என்றைக்கு அந்த பிசாசின் சத்தத்தை கேட்டு பழத்தை சாப்பிட்டாங்களோ அந்த மகிமை அவர்களை விட்டு விலகியதால் இச்சவர்கள் ஊர்வலர்கள் காரணமாக நாங்கள் நிர்வாணம் என்று கண்டு ஒளிந்து கொண்டார். அப்பதான் என்ன பண்ணாரு? ஒவ்வொரு ஆண்டு கேள்வி கேட்கிறார். கேட்கிறது சார் பெண்ணை பத்தி ஆதாம் என்ன சொல்லிட்டாங்க? நீர் கொடுத்த கண் கொடுத்தால் பெண் பல பணியை போட்டு ஆண்டு குழந்தை வைக்கலாம். ஆனா பெண்ணை தாண்டி என்ன சொன்னார்? அது வரைக்கும் அவர் பிள்ளைகள் பிறந்திருக்காது நம்ம நினைக்கிறோம். ஆனா என்ன பண்ணாரு? இனி நீ அப்படிதானே சொன்னாரு, நீ கர்ப்பவதியா இருக்கும் போது உன் வேதனையை மிகவும் வெறுக்கப்படுவேன். அப்ப அந்த பிரசவ வேதனை எதனால வந்தது? சாபத்தினால வந்தது. உன் ஆசை புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளும். அது வரைக்கும் 2 பேரும் சமமா தானே இருந்தாங்க. அப்ப என்னாச்சு? இன்னைக்கு அதிகாரம்லாம் அவங்க போயிடுச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆசை, இந்த பழத்தை சாப்பிட்டதனுடைய ஆசையின் விளைவு என்ன வந்துச்சு? சாபம் வந்துச்சு. நிலைமையே மாறி போச்சு. அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள அவ்வளவு உற்சாகமான வாழ்க்கையில் இருந்தாங்க. எதுக்குமே பஞ்சம் இருக்குதா? சாப்பாடுக்கு பஞ்சம், தண்ணிக்கு பஞ்சம் இருந்ததா? எதுவுமே வேலை பார்த்து அவங்க சாப்பிடணும் இருந்தாங்களா? இவளுக்கு மட்டும் சாப்பிடல, அவனுக்கு ஆதாமுக்கு என்ன சாபம் வந்தது? விளைச்சலின் பலனைத்தான் பாய். அது வரைக்கும் ஏற்கனவே விளைத்து இருந்ததை சாப்பிட்டு இருந்தான். இனிமே நீ விளைய வச்சு பலன் கொடுத்தாதான் நீ சாப்பிடலாம். நெற்றி விதை நிலத்துல விளைக்கணும். அது மட்டும் இல்ல, ஆண்டு இருக்கட்டாரு ஏதேன் தோட்டத்தோட்டே வெளியே போயிடும். இப்ப இவ்வளவு நாள் ஆண்டுடைய கரங்களுக்குள் பாதுகாப்பாக இருந்தவர்கள் ஒவ்வொரு நாள் அதிகாலை வந்து பார்த்து செய்ய போறாரு. அப்படிப்பட்ட இருந்தவர்கள் ஏதோ ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம், அந்த பழத்தின் மேல் ஆசைப்பட்டு சாப்பிட்டதா எல்லாமே சாபமாக மாறிடுச்சு. அப்படின்னா அப்ப இன்னைக்கு நாம என்ன பண்றது? ஆசை என்ன பண்றது? உலகத்தின் மேல் உள்ள ஆசை வேண்டாம். இதுக்கு அடுத்த இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா இந்த 11:2 குறித்து ஆண்டவர் இஸ்ரேல் மக்களிடம், நீங்கள் அயல் நாடுகளிலிருந்து பெண் கொள்ள வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம், ஏனெனில் அவர்கள் தம் தெய்வங்களை வணங்கும்படி உங்கள் உள்ளங்களை மயக்கி விடுவார்கள் என்று கூறியிருந்தார். அப்படி கூறியிருந்தும் அந்த நாட்டு பெண்கள் மேல் சாமுவேல் மையம் கொண்டிருந்தார். மையம் கொண்டிருந்தார். சாலமோனுக்கு 700 அரசகுல பெண்கள் மனைவியராகவும் 300 பெண்கள் பப்பாட்டிகளாகவும் இருந்தார்கள். அப்ப பாத்தீங்க மையம் கொண்டிருந்தாங்க ஆசைகள். அப்ப இயேசு கட்டளை, அந்த பிதாமகன் கட்டளை கொடுக்கிறார், வேற்றின தெய்வத்தை பெண்களை நீ திருமணம் கொள்ளாதுன்னு சொல்றார். அப்ப என்ன பண்றான்? வேற்றினத்து பெண்கள் மேல் ஆசை வைத்தான் கொடுத்திருக்கான். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தான். யார்கள் மேல்? வேற்றின தெய்வங்கள், அந்நிய தெய்வங்கள் உள்ள அந்த அந்நிய தெய்வத்தை வழிபடுகிற அந்த பெண்கள் மீது ஆசை வைப்பான். ஆசை வைத்து அவரோட ஐக்கியமாக இருந்ததுனால நடந்தது என்ன? 8ஆம் வசனம். இப்படி தங்கள் தேவர்களுக்கு தூபம் காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியரான தன் ஸ்திரீகள் எல்லோருக்காகவும் செய்தார். எப்படி செய்தான்? அந்த வேற்றின தெய்வத்தை ஆராதிக்கிற அந்த மக்களை கல்யாணம் பண்ணதுனால என்ன ஆச்சு? கடைசியில அந்நிய தெய்வங்களுக்கு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சான். இது தப்பா சரியா? ஆண்டவர் என்ன பண்ற? முதல் கட்டளையிலேயே கடவுளாகிய ஆண்டவர் நானே, எல்லைத்தோரோட பேருக்கு கடவுள் இல்லாமல் போவதாக சொல்லிட்டு என்ன சொன்னாரு? எதுக்கு மேல என்ன பண்ணக்கூடாது? ஆராதனையும் செலுத்தலாம். இவன் என்ன பண்ணிட்டான்? தூபம் காட்டி ஆராதனை செலுத்தான். எப்படிப்பட்ட சாலமோனாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார்? அவருடைய பழைய வாழ்க்கை பாருங்க, சிறு வயது முதலே இல்லையா? அப்ப ஆண்டோட ஒரே ஒரு விண்ணப்பம் தான் கேட்பான். ஆண்டரை நீங்க இந்த அரசு பொறுப்பேற்ற கொடுத்துருக்கீங்க, இந்த மக்களை அரசாட்சி செய்வதற்காக ஞானத்தை கொடுங்கன்னு கேட்டான். ஆண்டவர் ஞானத்தை கொண்டு வந்துட்டாரு. எல்லாமே சேர்த்து இன்றைக்கு வரைக்கும் அந்த சாலமோனை போல ஞானிகள் பொறுமையில இவ்வளவு பெரிய ஆசிரியத்தை கொடுத்தார். ஏன் அந்த ஆண்டுக்கு பிரியமா இருக்க முடியாதவன்? என்ன ஆசை வந்துச்சு? பெண் ஆசை. அந்த பெண்கள் மேல் ஆசை கொண்டதால் அவங்களுடைய தெய்வங்களுக்கு போய் ஆராதனை செய்ய ஆரம்பிச்சான். இந்த கட்டளை வந்து ஆண்டவர் மன்னிக்கவே மாட்டார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயேசுவே ஆண்டவர் தான். அதை விட்டுட்டு போனோம் அப்படின்னா நமக்கு மன்னிப்பே கிடையாது, கிடையாது.
இல்லையா? மனுமகனுக்கு விரோதமாக செய்யப்படும் குற்றங்கள் மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக செய்யப்படும் குற்றங்கள் இல்லையும் மன்னிக்கப்படாது. அப்ப அவனுக்குள்ள வந்தது என்ன ஆசை? பெண் ஆசை. இது நடந்தது என்ன? 11 அதே அதிகாரம். ஆகையால் கர்த்தர் சாலொமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளையும் நீ கைக்கொள்ளாமல் போய் இந்த காரியத்தை செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரருக்கு கொடுப்பேன். ஆகிலும் உன் தகப்பனாகிய தாவீது நிமித்தம் நான் அதை உன் நாட்டிலே செய்வதில்லை. உன் குமாரனுடைய கையை தின்று அதை பிடுங்குவேன். ஆனாலும் ராஜ்யம் முழுவதையும் நான் பிடுங்காமல் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை நான் உன் குமாரனுக்கு கொடுப்பேன் என்றார். இப்ப இவ்வளவு செய்த உடனே ஆண்டவரே அவருக்கு நேர தரிசனமாக என்ன பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமா கிடைச்சிச்சு, சாபம் கொடுத்தாரு. இப்ப என்ன சொல்றாரு? உனக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையை நீ மீறிட்டே, அப்ப உனக்கு என்ன கிடைக்கும்? சாபம் தான். உன் ராஜ்யத்தை உன் கையில இருந்து திரும்பி போட வேண்டாம். இது தேவையா? இந்த பெண் ஆசை உலகத்துக்கு மக்களை தவறான வழியில வழிநடத்திட்டு போறது மட்டும் இல்லாம ஆண்டு சாபத்தை வாங்கிக்குது. அப்ப அந்த அவனுக்கு அடுத்து ராஜ பரம்பரை இல்லாம போச்சுல. ஆனால் கடைசி வச்சுல 14 13 தாசனாகிய தாவீது நிமித்தம் என்மே அப்ப நான் பிரியப்படுகிற தாவீது. அப்ப தகப்பனுடைய நிமித்தம் அந்த ஒரு கோத்திரம் தான் தப்பிச்சது, தகப்பனுடைய ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக. அப்ப இன்றைக்கு நான் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவருக்கு பிரியமானதை செய்தால் நானும் என் குலத்தவரும் பின்னால் இருக்கிற சந்ததியும் எப்படி இருக்கும்? ஆசீர்வதிக்கப்படும். அப்ப நான் என் வீட்டாக ஆசீர்வாதமாக இருக்கணும்னா யாருக்கு பிரியமானதை செய்யணும்? ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். இந்த மண்ணாசைக்குள்ள பெண்ணாசைக்குள்ள மயங்கி போகவே கூடாது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அந்த எண்ணங்கள்லாம் ஆசையெல்லாம் நீரானையா தேவையெல்லாம் விரோதம் பண்ணான், துரோகம் பண்ணான்னு சொல்லலாம் இல்லையா? எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவருக்கு விரோதமாக அந்நிய தெய்வங்களை போய் வழிபட்டதனால் என்ன நடந்தது? அவனுக்கு சாப செலுத்த உள்ளானா. அப்ப நமக்கு ஆசீர்வாதங்கள் வரணும்னா யாரோட யார் மேல மட்டும் ஆசை இருக்கணும்? நம்ம அடிக்கடி நான் விரும்பி பாடுற பாடல் ஏன்னா அந்த ஆலயத்துல பாடுறது, இயேசுவின் கரங்களை நான் கவனிக்கின்றேன், இனி என்ன கவலை அவர் கடந்து ஒரு குழந்தையா இருக்க குழந்தை வந்து ஜோஸ்பின். அந்த குழந்தைக்கு என்ன தேவை? தாய்க்கு தகவலுக்கு தெரியுமா? தேவையா? அப்ப என் தாயாரும் தகவனாக இருப்பது யாரு? ஏசப்பா இருக்காரு. அப்ப அவருக்கு தெரியல எனக்கு என்ன தேவைன்னு. அப்ப நான் மற்ற காரியங்களுக்கு ஆசையை நோக்கி போனோம். அந்த ஏவாள் அந்த பழத்தின் மேல் ஆசைப்படுறதுனால சாபத்தில் உள்ளானா. இன்றைக்கு சாலமோன் அந்நிய தெய்வத்தை வழிபடுகிற பெண்களின் மேல் ஆசையானதால் அந்நிய தெய்வ வழிபாடுகள் உள்ள போனதுனால ஆண்டவர் நேரடியாக அவனை விட்டு சமைச்சிட்டார். ஆனாலும் தகப்பன் நிமித்தமாக தகப்பன் தாவீதுக்கு பிரியமானதாக இருந்தார். அதான் பழைய தாவீதின் குமாரனே பாத்திரியா. அப்ப பாடும்போது அப்ப தாவீதின் குமாரனாக இயேசு தன்னை ஏற்றுக்கொண்டார்னா அப்ப தாவீது பிரியமாக இருந்தபடி அவருடைய மகன் சாலமோன் ஆண்டவர் பிரியமாக இல்ல. அவருடைய ஒரே காரணம் பெண் ஆசை. இப்ப இந்த ஆசை நம்மளோட இருக்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோம்னா 23:8 11 வரை அவரால் செய்யப்படும் அடையாளத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்பி இருந்ததினாலும் அவரை காணும்படி வெகுநாளாய் ஆசை கொண்டிருந்தான். அந்தபடி அவரை கண்டபோது மிகவும் சந்தோஷப்பட்டு அநேக காரியங்களை குறித்து அவரிடத்தில் வினாவினான். அவர் மறுபடியாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அவர் மேல் பிடிவாதமாய் குற்றம் சாட்டிக் கொண்டே நின்றார்கள். அப்பொழுது ஏழும் தன் போர் சேவகர்கள்
அவருக்கு உடுத்தி அவரை திருந்த பிளாக்கிடத்திற்கு அனுப்பினான். உன்மேல் ஒருவருக்கொருவர் அப்ப பாத்தீங்க நடந்தது என்ன பாஸ் பண்ணி இயேசுவை கண்ட ஏரோது மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஏனெனில் அவரை குறித்து கேள்விப்பட்டு அவரை காண நெடுங்காலமாய் விருப்பமாய் இருந்தார். அவர் அரும் அடையாளம் ஏதாவது செய்வதை காணலாம் என்றும் நெடுங்காலமாய் எதிர்பார்த்திருந்தார். அவன் அவரிடம் பல கேள்விகள் கேட்டார். ஆனால் அவர் அவனுக்கு பதில் எதுவும் கூறவில்லை. அங்கு நின்ற தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் அவர் மேல் மிகுதியான குற்றம் சுமத்தி கொண்டிருந்தார்கள். ஏரோது தன் படை வீரரோடு அவரை இகழ்ந்து ஏளனம் செய்து பளபளப்பான ஆடை அவருக்கு உடுத்தி அவரை பிலாத்திடம் திருப்பி அனுப்பினார். பாத்தீங்களா? அப்ப அந்த 8வது வசனத்துல என்ன வாசிக்கிறோம்னா, இயேசுவை பார்க்க ஆசை ஏரோது மன்னனுக்கு, இயேசு சொல்ற வார்த்தையை கேட்க ஆசை இதற்கு ஏரோது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு மற்ற மகிழ்ச்சி அடைந்து என்ன அவருடைய போதகத்தால் ஆசை கொண்டிருந்து அதை கேட்கணும்னு நினைக்கிறான். ஆனா இயேசு எதுவுமே பதில் கொடுக்கவே, ஏன்னா இவன் ஒரு நாள் பெரிய ஆள் இயேசுக்கு தெரியும். ஆனால் அவன் என்ன பண்ணான், திரும்ப மற்ற மக்கள்லாம் இவரை சிலுவையில் இருந்து கத்திட்டு இருக்கிற கூக்குரல கேட்டுட்டு சும்மாதான் அனுப்பிக்கணும்ல. 1ஆம் வசனத்துல வாசிங்க. ஏரோது தன் படை வீரரோடு அவரை இகழ்ந்து என்ன பண்ணா, முதல்ல இகழ்ந்து பேசி இயேசுவை இகழ்ந்து பேசி ஏளனம் பண்ணி பரியாசம் பண்ணி பளபளப்பான ஆடை உடுத்தி. எதுக்காக பளபளப்பான ஆடை கொடுக்குறான்? ஏதோ அரண்மனை தானே அந்த குற்றவாளி தீர்க்கிறது தானே கொண்டு வந்தாங்க. எதுக்கு இவன் இயேசுக்கு பளபளப்பான ஆடை கொடுக்குறான்? ராஜா அவங்க எல்லாம் ராஜா யூதராஜ சிங்கம் சொல்றாங்கல்ல, நீ ராஜா தானே, இந்த பளபளப்பான ஆடை கொடுக்க அவமானப்படுத்துறது. புரியுதாப்ப? அப்ப இவனுக்கு ஆசை இயேசுவின் மேல் இருந்தது. ஆனா இதனால தக்க வச்சுக்க முடியல. தன்னுடைய தன்னுடைய கர்வம் தன்னுடைய கனம் போயிருந்தே கனவிடப்பட்டு போயிருக்காதே இந்த கர்வம். இந்த பதவிக்கு இவர் வந்துட்டாருன்னா நான் இறங்கி போயிருவேனே. இந்த பதவி ஆசை, பதவி வெறி என்னாச்சு, இயேசுவை இகழ்ந்து பேசினான், பரியாசம் பண்ணினான், அவமானப்படுத்தி வெளியாடுவான். அவனுக்கு என்ன இருக்கு? பாருங்களேன், இந்த மாதிரி ஆசைப்பட்டதுனால நல்லத காரியம் நடந்துதாங்க. உலகத்தின் ஆசைப்பட்டலாம் எல்லாத்துக்கும் மேல போனா நம்ம தியானிச்சோம். யூதாஸ் பற்றி எல்லாருக்கும் தெரியும். யூதாஸுக்கு என்ன ஆசை இருந்தது? பணாசை மட்டுமா? எதுக்காக அந்த பணம் தேவைப்படாது? மண் ஆசை. அப்ப நிலம் வாங்கணும், வேலை நிலத்தை வாங்கணும்னு சொல்லணும். நிலத்தை வாங்கணுங்கிறக்காக 30 வெள்ளி காசு தேவைன்னா இயேசுக்கு நிறைய கேட்டுக்கிட்டு இயேசு வந்து அவங்கள எவ்வளவு நம்பிக்கை வச்சாங்கன்னா, அந்த இயேசு போகும்போது காணிக்க வாங்குறத இயேசு கையில வாங்க மாட்டார். யாரெல்லாம் யார் தான் வாங்குவா? யூதாஸ் தான் வாங்கி அவர் தான் கணக்காளராக இருந்தான். அப்படி கணக்கு பார்க்கறதே இயேசுப்பா எனக்கு தேவைப்படுது கொடுங்க நல்லா கேட்டிருக்கலாம், இல்லை அவர்கிட்ட இறக்க செய்யலாம்னு கேட்டிருக்கலாம். அப்படி இல்லாம என்ன பண்ணா, காட்டி கொடுக்குறான். கூடவே இந்த குழி பறிக்கிற காரியம் பார்த்தீங்களா? அப்ப அந்த காட்டி கொடுத்ததுனால் அவனுக்கு நல்லது கிடைச்சிச்சா? திரும்ப மனம் மாறி மனுக்கு கேட்டா இறக்கத்தின் தகவல் மன்னிச்சிருப்பார். ஏசு நிறைய மனுமகன் தன் வழியில போகிறார். ஆனா அவனை காட்டி கொடுப்பவனுக்கு ஐயோ கேடுன்னு சொல்றார். சொன்னப்ப இவனுக்கு காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றான், ஐயோ நான் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துங்கனே அப்படின்னு சொல்லி அந்த நிலைமை நான் வேத வாரத்தை காசு கொடுத்தான். அது ஓம்பாடு, எங்களுக்கு தெரியாத காசு வாமாட்டேன். தூக்கி போட்டு போயிடலாம் கோயிலே அலை காசை தூக்கி போட்டு போயிட்டு திரும்ப என்ன பண்ணான், தூக்கு போட்டு செத்தான். செத்து ஒழுங்காவா செத்தான்? தலைவீல விழுந்து குடல் வெடித்து எவ்வளவு கேவலமான ஸ்தானம். தூக்குப்படுறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, உரிமை கிடையாது. இந்த ஆவி யாருக்கு ஆவி? ஆதாமியவால படைத்த போது களிமண்ணால், ஆதாம் முதல் ஆண்டு மண்ணினால் படைக்கிறார். படைத்த போது களிமண்ணினால் ஒரு உருவத்தை செய்து என்ன பண்ணாரு, தன் சுவாச காற்ற ஊதாங்க. அவர் முகத்தை என் முகத்துல வச்சு, நாம ஆதாம் வச்சுக்கோங்க, அவர் முகத்தை என் மூக்குல வச்சு வாயில வச்சு ஊதுறாரு சுவாச காத்து. அந்த ஆவிதான் எனக்குள்ள இருக்குது. அப்ப இந்த ஆவி எடுக்கிறது யாருக்கு தான் அதிகாரம்? நீங்க இதே ஸ்கூல்ல ஒர்க் பண்ணும்போது பார்த்துருக்கோம், ஸ்போர்ட்ஸ் டைம்ல பிள்ளைங்க ஏதாவது மயக்க அடிச்சு விழுந்தோம், மூச்சே வராது. டக்கு நாங்கள் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் தான் கொடுப்போம் டீச்சர்ஸ். உடனே வாயில போய் மூக்கு அப்படியே வச்சு ஊதுவோம். நாங்கள் ஊதா அப்படின்னு பிள்ளைங்க எழுந்துச்சு. எங்க இருந்து கத்துக்கிட்டோம்? அப்ப ஆண்டுபடுத்த ஆவி ஆண்டுதான் இருந்து எடுக்கணும். நாம எடுக்கணும், அது யார் காரியம்? பிசாசு காரியம். அவன் மண்ணாசை கொண்டான், பணாசை கொண்டான். அந்த பணாசை கொண்டதுனால அவனுடைய மரணம் மரணம் ஆயிடுச்சு. அவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல ஆண்டு வைத்திருந்த பதவி எடுத்துட்டு ஆஃப்டர்
இயேசுவை காட்டி கொடுத்து இன்றைக்கு நாம் இருக்கிறோம். பணாசையும் மண்ணாசை வச்சுட்டு இயேசுக்கு பின்னால போகாம உலகத்தின் பின்னால் போய்கிட்டு இருக்கோமா? இப்ப என்னதான் கிடைக்கும்? சாபம் தான் கிடைக்கும். எதற்காக ஆண்டவரை தெரிந்து கொண்டார்? நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். ஆசையாய் தொடருகிறேன். அப்ப எதற்காக ஆண்டவரை பிடித்தாரோ அதை நான் பிடிச்சுட்டு ஓடணும். கேட்கணும் ஆண்டுட்ட, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? எதற்காக ஒரு கிறிஸ்தவனை நான் படிச்சீங்க? அந்த ஒரு பணியை நான் செய்யணும்னு கேட்கும்போது தான் ஆண்டு திட்டத்தை வெளிப்படுத்தார். நான் சம்பாதிச்சேன், நான் சாப்பிட்டேன், நான் வீடு கட்டினேன், நான் பிள்ளைகளை பார்த்தேன், பிள்ளைகளை வாழை கொடுத்தேன், முடிஞ்சு வச்சேன் கடவுள். இது உலகத்து காரியம், அதுவும் நம்ம செய்ய வேண்டியதா இல்லை சொல்லல. ஆனால் கடவுளுக்கு பிடித்த மனதை என்ன செய்யணும்? அதுல ஆசை இருக்கா? ஆண்டுக்கு பிடித்த காரியங்களை செய்வதற்கு எனக்கு ஆசை இருக்கா? இல்லையே. அப்ப ஆண்டு விட்டு விலகி போனால் நடக்கிற காரியங்கள் என்ன? இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உதாரி மேத்தன் சொல்றோம். அவன் என்ன பண்ணான்? அப்பா விட்டு பிரிஞ்சு போயிட்டான். சொத்தை ரெண்டா பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டான். வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணான்? துன்மார்க்கமாக செலவு பண்ணி குடிவேலி களியாட்டம் பேசிகளோட செலவு பண்ணதுனால கடைசியில் என்ன கிடைச்சது? அதுக்கு பன்றிகள் சாப்பிட சாப்பாடு கூட கொடுக்கறதுக்கான ஆள் இல்லை. ஆனா என்ன பண்ணான்? மனம் மாறி திரும்ப வந்தான். அந்த குடிவெறி களியாட்டத்துல இருந்த ஆசை அவனை எங்க போய் தள்ளிடுச்சு? இப்ப பன்றி கூட்டத்துல போய் தள்ளிடுச்சு. நமக்கே தெரியும், ஒரு பன்றி 60 பணம் இருக்கும். அங்க போய் தள்ளின பிறகுதான் அப்பதான் புத்தி தெரிந்து, அப்பா என் வீட்டுல அப்பா வீட்டுல எத்தனை வேலைக்காரங்க சாப்பிட்டுருக்காங்களே, நான் இது சாப்பிட்டு எனக்கு வழி இல்லாம போச்சு. மனம் மாறி அப்பா கிட்ட வந்தான். நான் அப்பா என்ன பண்ணாரு? வந்து கேட்டான், அப்பா நான் பல்லவத்துக்கும் உங்களுக்கு உதவமா பாவம் செய்துட்டேன்ப்பா, எனக்கு மகன் ஏத்துக்காதீங்க, உங்க வீட்டுல ஒரு வேலைக்காரனா ஏத்துக்குவேன். ஆனா அப்ப கவனிச்சுனாரா? ஓடி வந்து கட்டி அணைச்சு முத்தமிட்டு விலையுயர்ந்த ஆடை கொடுத்து மோதிரத்தை கொடுத்து பாலத்துக்காரி அப்ப எதிர்ந்தும் கண்டாடினான். அப்ப இன்றைக்கு நான் எந்த மாதிரி ஆசையில இருக்கிறேனோ நான் திரும்பி யார்கிட்ட வரணும்? அப்பா கிட்ட வரணும். அவன் வந்ததுனாலதான் ஆசீர்வாதம். நான் உலகத்தின் ஆசையிலே சிக்கி கிடந்தேனா? உலகம், மாமிசம், பிசாசு, இந்த 3 காரியங்களை நம்ம ஆண்டவரை விட்டு பிரிக்கல. உலகம் என்ன காரியம்? உலகத்தின் ஆசைகள், இச்சைகள். உலகத்தின் ஆசைகள் வரும். அதான் மண்ணாசை, பெண்ணாசை, பொண்ணாசை வரும். அடுத்தது மாமிசத்தின் காரியங்கள். அதான் உதாரணத்துல இருந்தனா குட்டிவெறி, களியாட்டம், சாலமோன் இருந்தனா மையல் கொண்டு, இந்த மாதிரி காரியங்கள். அடுத்தது பிசாசு. இந்த 3 பேரை நம்ம அடிமையாகாம பார்த்துக்கிறதாவே. நான் யாருக்கு அடிமை? ஏசப்பாவுக்கு மட்டும்தான். அநேகராஜனாங்களா? அந்த பாயிண்ட் நீங்க கடைசி வரைக்கும் பிடிக்கணும். இல்ல சும்மா அநேகரால் பத்தெல்லாம் வெளியில சொல்லப்படாதீங்க. உண்மையாகவே நான் ஆண்டவருடைய அடிமை. அநேகரால் எப்படி ப்ரூவ் பண்ணி காட்டாங்களா இல்லையா? காட்டாங்கல்ல? உங்க வாழ்க்கையை படிச்சுக்கோ இல்லையா? எப்படி கடைசி வரைக்கும் இயேசு உயிர்த்தெழுந்த விண்ணகம் செல்லும் வரை தன்னுடைய தாய் புஷ்டிலிருந்து தவறுனாங்களா? தன்னுடைய தாய்க்குள்ள கடமைகள் தவறுனாங்களா? இயேசுவை நற்செய்தியை அறிவிக்க தவறுனாங்களா? இல்லையே. அந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை ஒப்புக் கொடுக்கும் போதுதான் நாம் உயர்த்தப்படுவோம். அப்ப உலகத்தின் ஆசைகளுக்கு நாம் இடம் கொடுக்காதபடி, அதான் உலகம் மாமிசம் பிசாசு கடிகள் அடிமையாகவே பாவினான் என்னையா தேடே ஐயா ஏசுராதா அடிமை உமக்கே இனினான் என்னையா தேடே ஐயா ஏசுராதா அடிமை உமக்கே இனினான். அப்ப அவருக்கு அவங்க என்ன தேடி வந்தார் இல்லையா? இப்ப அவங்க தேடி வந்து நம்ம உட்காந்து போங்க. இந்த அழைப்பு வந்து என்னை தேடி ஏசு வந்தா என்னை பாதை மாற்றிவிட்டா என்னை தேடி ஏசு வந்தா என்னை பாதை மாற்றிவிட்டா. அவர் மாவிலியை தேடிதான் உலகம் வந்தார். மாவிலியை மீட்பதற்கு தான் வந்தார். அப்ப அந்த தேடி வந்த தெய்வத்துக்கு பின்னால நாம் போற ஆசையை விட்டுட்டு உலகத்தின் ஆசை பின்னால போகவே கூடாது. நல்ல பிரமாணிக்க முடிவெடுத்துப்போம், உறுதிமொழி எடுத்துப்போம். உலகத்தின் போக்கில் அடையலாம். நான் சொல்றேன், உலக போக்கில் நடக்காமல் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும் போதுதான் அது புத்தியுள்ள ஆராதனை. நான் பெருமைக்காகவும் கர்வத்துக்காகவும்
எனக்கு சொத்துக்கள் சம்பாத்தியம் இருக்கிறதெல்லாம் வெளியில தெரியுங்கிறதுக்காக நான் பண்ணேன்னா அது ஆண்டு பிடிக்குமா? ஆண்டு எப்படிப்பட்டவர்களுக்கு கிருபை அளிக்கிறார்? தாழ்மையுள்ளவர்களுக்கு ஆண்டு கிருபை அளிக்கிறார். அடிமையில தாழ்ச்சினாங்களா? அடிமையை தாழ்த்தினாங்களா? அப்ப அப்படிப்பட்டவர்கள் நான் தாழ்த்தும் போது ஆண்டு உயர்த்தார். அதுதான் நம்முடைய ஆசையா இருக்கும். அதான் பாடலை பதிலே பாடலையா? ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே, ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. அப்ப நம்முடைய ஆசை எதை பற்றி தான் முதல்ல இருக்கணும்? இயேசுவை பற்றி தான் முதல் ஆசை. அவர் எல்லாத்தையும் பார்த்து பாருங்க. நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையே இல்ல. மத்திய நட்சத்திர 6ஆம் அதிகாரம் படிச்சு பாருங்க. வானத்து பறவைகளை பாருங்கள், விதைப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை, அவர்களை போஷிக்கிறார். என்னைக்காவது காக்காவோ குருவியோ பட்டியா கிடந்து செஞ்சிருக்கா? இல்ல. நம்ம இன்னைக்கு பட்டியல இருக்கிறோம், ஆண்டவர் தேடல. வேணா ஆண்டவர் கரெக்டா கொடுப்பார். அடுத்தது வயல்வெளி மலர்களை சாலமோனோட அவ்வளவு அழகா சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட காரியம் போது அப்ப நாளைய தினத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எல்லாவற்றையும் குறித்து என்ன செய்யணுமா? நன்றி சொல்லணும். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவர் என்ன பண்ணாரு? என் தேவை என்னவென்று படைத்தவர் அவர் அறிவார், என்னையே நான் கொடுத்து விட்டேன், அவரே பார்த்துக் கொள்வார், அவரே பார்த்துக் கொள்வார். அப்ப என் தேவை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தேவனுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு எனக்கு எவ்வளவு பணம் தேவையா என்று சொன்ன நான் என்ன பண்றது யோசிக்க வேண்டாம். ஏசப்பா நான் உங்க பிள்ளை, நான் உங்க கையில போக்கு கொடுத்துட்டேன், நீங்க எனக்கு அந்த வழியை ஏற்பாடு பண்ணுங்க. அந்த செய்வாரா? நம்முடைய வாழ்க்கை நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கா? நடந்திருக்கு. போன வாரமே நான் நினைச்சேன், போன வாரம் நான் ஆக்சுவலா செய்தி கொடுக்குறது என்னால உடம்பு முடியல. அப்போ அடுத்த வாரம் நான் தவறிடக்கூடாது, என்னுடைய டியூட்டியை நான் நீங்க கொடுத்த பொறுப்பை நான் கரெக்டா செய்யறதுல என்னை பலப்படுத்தி நிற்க வச்சிட்டாங்களே. அப்ப நம்ம அவரோட பொறுப்பை கொடுக்கும் போது அவர் நமக்காக யாவையும் தாவீது ராஜா சொன்னார், கர்த்தர் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து கொடுப்பார், எனக்கென முன்குத்ததை எப்படியும் செய்து முடிப்பார். யோபு சொல்றாரு 42 யோபு புத்தகத்துல, அவர் எனக்கென முன்குத்ததை எப்படி நிறைவேற்றுவார், அவர் நிறைவேற்ற நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதவர், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதா, அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதா. அவர் முடிவெடுத்த யாரும் மாற்ற முடியுமா? நீர் முடிவெடுத்தார் யாரால் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தார் யாரால் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே, எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. உமக்கே ஆராதனை, என் உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஆராதனை, என் உயிருள்ள நாளெல்லாம். அப்ப எனக்கென முன்குறித்த காரியங்கள் எதுவா இருந்தாலும் ஆண்டு அதை யாவற்றையும் செய்யப்படுவார். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அனைத்தையும் அதன் காலத்தில் நேர்மையாக செய்வார். நான் இன்னைக்கே எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் கேட்கலாமா? அது என்ன ஆசை? பண ஆசை, பேராசை. அதை சந்திப்பாரு. எனக்கு ஆஸ்பத்திரி போகணும், 100 ரூபாய் கையில வேணும், டாக்டர் பேசுறாரு அப்படின்னு கேட்டா அப்ப தேவைகளை சந்திக்கிறவங்க ஆண்டவருடைய பேராசையும் பெருமை சந்திக்கிறவர் ஆண்டவர் அல்ல. என்னுடைய ஆசை என்ன, எனக்கு தேவை என்ன, அதை ஆண்டவர் சந்திப்பார். அன்றைக்கு எனக்கு தேவை அன்றன்ற பாடுகள் அன்னைக்கு போதும்.
நாளைய தினத்துக்கு கவலைப்படவே வேண்டாம். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்தின் ஆசையினால் போனதால இத்தனை உதாரணங்கள் பார்க்கிறோம். எல்லாரும் எங்கதான் போனாங்க? நல்வாழ்க்கைக்கு போனாங்களா? இல்ல, சாப்பான வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. நல்வாழ்க்கைக்கு யாருமே போகவே இல்லை. அப்ப இன்றைக்கு நான் எப்படிப்பட்ட ஆசை? இயேசுக்கு ஆசை இருக்குதா இல்லையாங்க? இயேசுவின் ஆசை என்ன தெரியுமா? எடுங்க, லூக்கா 22 எடுங்க, 15. அப்பொழுது அவரை நோக்கி, நான் பாடுபடுவதற்கு முன்னே உங்களுடைய கூட இருந்த பாஸ்காவை புசித்து மிகவும் ஆசையா இருந்தேன். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நான் பாடுபடுவதற்கு முன்னே உங்களுடனே கூட இந்த பாஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையா இருந்தேன். இருக்கா? இயேசு ஆசை இருக்கா? புரியலையா? இருக்காங்க, யாரும் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. அவர்களை நோக்கி, நான் துன்பங்கள் படுமுன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலா இருந்தேன். மிக மிக ஆவலா இருந்தா யாரோட உணவு உண்பது? உங்களோடு. நம்ம சாலைக்குள்ள படக்கூடிய செம்மறி இதுக்கு மேல இன்னொரு விருந்து இருக்கா? ஆண்டுடைய வார்த்தை அது வேற. அப்புறம் நாம ஒன்றுறது ஆண்டுடைய விருந்து, அவருடைய பரலோக விருந்து இருக்குமா? ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது. அதே 19 திருவெளிப்பாடு 19 அதிகாரம் 19:7. எனவே மகிழ்வோம், பேர்களையோடு அவரை போற்றி புகழ்வோம். ஏனெனில் ஆட்டுக்குட்டியின் திருமண விழா வந்து விட்டது. மணமகளுக்கு விழாவுக்கு ஆயத்தமாய் இருக்கின்றார். மணமகள் அணியுமாறு பளபளப்பான தூய்மையான விலையுயர்ந்த வெள்ளி ஆடை அவருக்கு அளிக்கப்பட்டது. அந்த ஆடை இறை மகனின் நீதி செயல்களே. ஆமென். அப்ப எங்க வந்து ஆட்டுக்குட்டியாரோட கல்யாணம்? எங்க? பரலோகத்துல. யார் மணவாட்டி? நான். அப்ப ஒரு கல்யாண வீடு இருந்தா விருந்து இருக்குமா இல்லையாங்க? அந்த விருந்து தான் நம்மளோட ஆசைப்படுறாங்க. அன்றைக்கு பாஸ்கா ஒரு உலகத்துக்கு கிரமம் உண்டா? இல்ல, இல்லைன்னு சொல்லல. அதுவும் ஒரு ஆசை. அந்த அப்போஸ்தலரோட சேர்ந்து வந்து பார்க்க வருவாங்க. இன்னைக்கு பெரிய நம்ம கொண்டாடுவோமா இல்லையா? அப்ப அந்த உணர்வு ஆசைப்பட்டாவர் இன்றைக்கு நம்மை பற்றி எந்த உணர்வுக்கு நம்ம ஆசைப்படுகிறார்? உங்களோடு கூட இந்த உணவை உண்ண ஆசைப்படுகிறேன். எங்க? யார் மாதிரி வரணும்? மணவாளன் மணவாட்டி. ஏசியன் மணவாளன். நான் ஒரு மணவாட்டியா பக்கத்துல பார்த்தா எப்படி இருக்கும்? எல்லாம் எக்ஸப்ட் தெரிவித்தாரு எல்லாமே தான். அந்த சூழ்நிலை எப்படி மலர் நிலையில் கொண்டு வாங்க. எப்படி இருந்தது? மணமகனோடு உட்கார்ந்துருக்கும் போது, அங்க பரலோகத்தில் என் மணவாளன் இயேசுவோடு உட்கார்ந்துருக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதைத்தான் அவர் ஆசைப்படுறாரு. நான் உன்னோடு, நீ என் மணவாட்டியா இருக்கணும், உன்னோடு நான் விருந்துகிறேன்னு ஆண்டு ஆசைப்படுறாரு. அதை நம்ம நிறைவேற்றணுமா வேண்டாமா? அப்ப அடிக்கடி பாடும் இல்லையா? எனது மணவாளனே சுத்தமும் பிரகாசமான வெள்ளிய வஸ்திரம் தரித்துக்கொண்டு அவர் கொடுக்கப்பட்டது. அந்த வஸ்திரம் தான் பரிசுத்தவான்களுடைய நீதிகள். நான் நீதி பிரகாரமாக நடந்தால், ஆண்டோடைய நீதிப்படி நான் நடந்தால், அதுதான் எனக்கு திருமண உடை. திருமண உடை ஆர்டர் கொடுக்கணும்னா, நான் மனவாட்டிய போனா இந்த உலகத்துல எப்படி ஆண்டோடைய ஆசைப்படி நான் நடக்கணும்? நீதி செய்யணும். ஏன்னா எப்படிப்பட்ட தேவன்? நீதி. அப்ப நீதியின் தேவன் நம்மை நீதிமாக
தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகளை இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாய் இருக்கிறார்கள். நாம நற்செய்தி வார்த்தை ஆராதனை பண்ணிட்டு இருக்கோம், வார்த்தையை தியானிச்சுட்டு இருக்கோம். இங்க யாருக்காக எதற்காக இருக்காங்க? இந்த இறை வார்த்தையை கேட்பதற்கு. ஏன்னா அவங்களுக்கு இறை வார்த்தை கிடையாது, நமக்காக தான் கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த இறை வார்த்தையை கேட்பதற்கு வானதூதரும் ஆவலாய் இருக்கிறார்கள். பாருங்க எவ்வளவு பெரிய காரியம். அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள்னா அவருடைய வார்த்தையை வாசிப்பதற்கு அந்த புக்கு நம்ம கையில் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம ஆசை இருக்கணும். ஆசை இருக்கும்போது தான் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இயேசுவின் பின்னால் சென்று அவருடைய ஆசையை நிறைவேற்றினால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம் உலகத்துல கிடைக்கும், பரலோகத்துல மனவாழ்க்கையாக இருக்கு. உலகத்துல எல்லா தேவையான சந்திச்சிருப்பாரு. நீங்க முன்னால வாழ்க்கையும் பின்னானவை மறந்து முன்னானவை நோக்கி, பின்னானவை மறந்து முன்னானவை நோக்கி ஆசையாய் தொடர்கிறேன் நான், ஆசையாய் தொடர்கிறேன் நான். எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். அப்ப பின்னாலே காரியங்கள் நடந்து கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாம் இருக்கும். ஆனா அதையே நினைச்சு உட்கார்ந்து நடக்க போறது என்ன? ஆனா இயேசுவின் பின் தவறால் எல்லாத்தையும் இருக்கிறாரு மாற்றுறாரு. நமக்குள்ள ஆசை என்னவா இருக்கணும்? கலாத்தியர் புத்தகம், கலாத்தியர் புத்தகம் 5ஆம் அதிகாரம், கலாத்தியர் 5:24. தங்கள் மாம்சத்தையும் அதில் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கும். அப்ப நம்முடைய இச்சைகள், ஆசைகள், உலகத்தின் ஆசைகளை எல்லாம் அறைந்தாச்சு சிலுவை. கிறிஸ்துவின் உடையவர்கள் கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊழியத்தையும் அதன் இழிவுணர்ச்சியையும் தங்களோடு இச்சைகளோடு சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள். தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம். அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு உலகத்தின் இச்சைகள் வரும், யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. நகைக்கடைக்கு பக்கத்துல போயிட்டா ஆசை வரும். இந்த நகை வாங்கிடலாமா, அந்த கையில பைசா இருக்கு, ஆனா அந்த நகையை பார்த்தோன்னா ஒரு ஆசை வரும். வீட்டுக்கார பக்கத்துல ஏங்க வாங்கி கொடுத்தீங்களாங்க, சரின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, எப்ப கிடைக்கும் அடுத்த கிடைக்குமா? இது நம்மள சகஜம். இது ஜவுளி கடைக்கிட்ட வெளியே போனா அவங்க நல்லா அலங்காரம் அவங்க வியாபாரத்துக்காக தொங்கப்பட்டிருப்பான். அதை பார்த்தோன்னே இந்த படம் டிசைன் நல்லா இருக்கு, இந்த கவுன் நல்லா இருக்கு, பிள்ளை கவுன் நல்லா இருக்குமே, இப்படி நமக்கு என்ன வருது? ஆசை. இந்த ஆசையில என்ன செய்யணுமா? கிறிஸ்துவினுடைய நாம் சிலுவையில அறுக்கணும். தேவைகளை சந்திப்பார் ஆண்டவர், ஆசைகளே அல்ல. அப்ப என்னுடைய ஆசையெல்லாம் இயேசுவை பற்றி மட்டுமே இருக்கணும். அப்ப அது எவ்வளவு தேவை சபாதான் சொல்ற. கிறிஸ்துவனுடையவர்கள் என்ன பண்ணாங்க? தங்கள் மாம்சத்தையும் ஆசைச்சைகளையும் சிலுவையில் அழைச்சாங்க. எல்லாரும் சிலுவையில் ஒப்புப்படுத்துது. நாம் ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாக ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணும். அப்படி இல்லாததுனாலதான் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழாமல் உலக போக்கில் நடந்து உலக இச்சைகளுக்கு இடம் கொடுப்பதால் தான் நம்மை பலர் வேதனைகளை துன்பங்களை அனுபவிக்கப்படுகிறார். அது மாறும், அது உலகம் மாறணும், நாமும் மாற்றணும். நாம ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு இயேசு நற்செய்தி மற்றவங்களுக்கு சொல்லும்போது அறியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அறிய வைக்கிறது நம்முடைய கடமை.
பிரைஸ் எல்லாம் பிலிப்பியர் அடுத்து பிலிப்பியர் 1:23 21 இருந்து 23 வாசிங்க. கிறிஸ்து எனக்கு ஜீவன், ஆ. சாவு எனக்கு ஆதாயம். ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதினாலே என் கிரியைக்கு பலன் உண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியேன். ஏனெனில் இவ்விடத்தினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவினுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு. அது அதிக நன்மையா இருக்கும். புதுமொழி பேசுங்க. ஏனெனில் நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. எனினும் நான் தொடர்ந்து வாழ்ந்தால் பயனுள்ள பணி செய்ய முடியும். எனவே நான் எதை தேர்ந்து கொள்வேன் என எனக்கு தெரியவில்லை. இந்த இரண்டுக்கும் இடையே ஒரு இருவரி நிலையிலேயே உள்ளேன். உயிர் நீத்து கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்னும் ஆவல் ஒரு புறம், உயிர் நீத்து கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்னும் ஆவல் ஒரு புறம். இதுவே மிக சிறந்தது. ஆமென். அப்ப உயிர் நீத்து நான் இறந்தபடி யாரோட இருக்கணும்? கிறிஸ்துவோடு. அதான் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். சாவுக்கு யாரும் பயப்படுறீங்களா? பயப்படுறீங்களா? வரவே காணோம். என்னடா அதுக்குள்ள சீக்கிரம் சாவை பத்தி கேட்கறாங்கன்னு நினைக்கிறீங்களா? சொல்ல முடியாது. யாரும் கேட்கணும். ரிட்டர்ன் டிக்கெட் கையில நான் அடிக்கடி சொல்றது உண்டு. ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு என்னைக்கு நான் தாயின் கருத்து வெளியே வந்தோமோ அன்னைக்கு ரிட்டர்ன் டிக்கெட் டேட் என்னாச்சு? புக் ஆயிடுச்சு. யார் புக் பண்ணது? ஏசப்பா புக் பண்ணிட்டார். அது வரைக்கும் இருந்து அவருக்கு பணியை செய்யணும். அந்த டேட் ட்ரெயின் டிக்கெட்ல அவருக்கு தெரியும். அந்த டேட் வந்து நடுறாரு. போதுமானி உலகத்துல இருந்து வாங்கி கொடுத்தா சந்தோஷமா போகணும். யார் அதுக்கப்புறம்? அப்பாவோட இருக்க போறியா? இப்ப பண்ணாங்க இல்லையா? அப்பா வீட்டிலே போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் கேட்கிறாரே. நம்ம அப்பா வீட்டிலே போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் கேட்கிறாரே. மனசுக்கு பிடிச்ச யாருமே பயப்படாதீங்க. பயத்தை கொடுக்குன்னா பிசாசு. இந்த கடமை இல்லையா? அந்த பணிக்கு எந்த செய்யணுமே அது செய்யணுமே அதெல்லாம் அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியல. அதுக்குள்ள காரியங்களை அவர் பார்த்துப்பார். எனக்கு இன்னும் முன்குறித்த நேரம் வந்துச்சா ஆண்டவர் கடை ஓகே ரெடி சொல்லிட்டு போயிட்டு அதனால என்ன சார் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்ப சரீரத்தில் பிழைக்கிறதுனால என்ன பண்ணலாம்? இதுல இருந்து நம்ம மாறிக்கணும். சரீரத்தில் நெருப்ப இருக்கிறோம். அப்ப என் சரீரத்துல என்ன யாரை எப்பவும் வச்சுக்கணும்? இருக்க வேண்டும். நமக்குள்ள பெரிய பாக்கியம். எப்ப சபத்தாலும் இயேசுவின் திருவுடல். அவர் திருவுடலை உட்கொள்ளும் போது அவர் எங்க வராரு? அப்ப இந்த உடலை நான் என்ன செய்யணும்? பரிசுத்தமாக்கணும். உள்ளத்துக்கும் தங்குகிறார். அவர் உள்ளத்தையும் உடலை கொடு, உள்ளத்தை கொடு, பரிசுத்தமான தயாரிப்பு இல்லாம யார் ரத்தத்தை வாங்கி சாபத்துக்கெல்லாம் நோய்களுக்கெல்லாம் கூட ஒத்துக்கொண்டே படிச்சு பார்க்கணும். அப்ப எனக்குள்ள இருக்கிற அந்த ஆண்டவர் திருவுடல் என்னோட இருக்கிறதுனால் அவர் எல்லாமே தந்துகிறார். அப்ப அவருக்கு பிரியமானதை என்ன செய்யணும்? செய்யணும். அப்ப நினைக்கும் போது கிறிஸ்து எனக்கு ஜீவன். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அது யார் எனக்கு இருக்கிறார்? இயேசு எனக்கு இருப்பதால் நான் இன்னைக்கு ஜீவனோடு உயிரோடு இருக்கிறேன். அப்ப பண்ணும் போது என்ன சொல்றாருன்னா இவர் என்ன காரணம்? இந்த என்ன சொல்றது? இந்த உயிர் நீத்து இந்த தேகத்தை விட்டு என்னோட உயிர் பிரிந்தாலும் நான் யாரோட
அதான் இயேசு விரும்புறார். நான் உன்னோடு பாஸ்கா உணவு உண்ண ஆசையா இருக்கிறேன். அந்த பாஸ்கா உணவு உண்ண அவர் நம்மளோட காத்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்யணும்? நீதி செயல்கள் செய்யும்போது அதிலே அவர் பிரியமாயிருந்து அவருடைய நம்ம வலப்பக்கம் போடுமா இடப்பக்கம் போடுமா? வலது பக்கத்துல போனாதான் அவர் மனவாட்டியா காண்பி. ஏன்னா அவருடைய இயேசுவின் வலது பக்கத்துல இருக்கிறது பரலோகராஜ்யம், இடது பக்கத்துல இருக்கிறது நரகம். அப்ப அந்த உலக போக்கில் நான் உலக ஆசை முதல்ல பார்த்தோம் இல்லையா? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பெருமை என்ற ஆசை, இப்ப எல்லாத்தையும் ஆசைகளை கொண்டு இருந்தோம்னா எங்க போயிருவோம்? அது நம்ம பயன்படுத்தி நம்மளோட நாள் பூமியில வாழ்ந்த வாழ்க்கையே வேஸ்ட் ஆகும். எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் சரி, 70 80 90 எத்தனை வருஷம், அத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையே பிரயோஜனம் போயிடும். என்னுடைய மெயின் குறிக்கோள் என்ன இருக்கணும்? பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ என் இன்ப இயேசுவை என்று காண்பேனோ. பரலோகம் தான் என் தாய் வீடு. இன்னைக்கு திருமண மக்கள் நிறைய பேர் இருக்கிறோம். தாய் வீட்டுக்கு போனா எப்படிமா இருக்கும்? பயங்கர ஸ்டைல். அப்ப தாய் வீட்டுக்கு போனா எப்படி உற்சாகம் இருக்கும்? அப்ப எது எனக்கு தாய் வீடு? பரலோகம். அந்த தாய் வீட்டுக்கு உற்சாகமா போறதுக்கு நான் என்ன செய்யணும்? அந்த தான் ஆசைப்படுறேன். பரலோகத்தை நோக்கின ஒரே ஆசை பகிர்ந்தனுடைய மற்ற இந்த உலகத்தின் காரியங்களுக்காக அல்ல. அதுக்கு எப்படி நான் ஓடணும்னா அதே பிலிப்பியர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 12 14 வரை. நான் இவற்றை ஏற்கனவே அறிந்துவிட்டேன் என்றோ நிறைவு எய்துவிட்டேன் என்றோ சொல்வதற்கில்லை. கிறிஸ்து இயேசு என்னை ஆட்கொள்வதற்கான நோக்கம் நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து ஓடுகிறேன். ஆமென். அன்பர்களே, இந்நோக்கம் நிறைவேறிவிட்டு விட்டது என நான் எண்ணவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் செய்கிறேன். கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுள் எனக்கு நேரிலிருந்து விடுவிக்கும் அழைப்பே அப்பரிசாகும். ஆமென். அப்படின்னா அப்ப எந்ததுக்காக நம்ம அழைச்சிருக்காரு ஆண்டவர்? பரம அழைப்பின் பந்தய கொடியை தான் பரலோக ராஜ்யம். அந்த அழைத்த அழைப்பின் நிலைத்திருந்து ஓடும்போது தான் நம்ம பரலோக ராஜ்யத்தை பிடிச்சுக்கொள்ள முடியும். அப்ப என்ன செய்யணுமா? பின்னானவை மறந்து முன்னானவை நோக்கி பண்ணணும். பின்னால எனக்கு கஷ்டம் வந்துச்சு, இதெல்லாம் பாடுகள் கொடுத்தாரு ஆண்டவர், அதனால எனக்கு காண்டம் தேடுறேன். இன்னொரு காரியம் நம்ம மக்கள் நிறைய பண்றது, ஆண்டவரை விட்டு விட்டு கையில கயிறு கட்டுறது, கழுத்துல காயத்து போடுறது. இதை ஆண்டவர் விரும்புவாரா? விரும்புவாரா? விரும்ப மாட்டார். கயருக்கும் தாயத்துக்கும் உயிர் இருக்கா? இல்ல. இயேசு மெய்யான தேவன். உயிரோடு இருக்கிறார். தேவன் திருவள்ளி படைச்சிட்டாரு, நான் மரித்தேன் ஆனால் சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன். இன்றைக்கும் நற்சனை நம்ம இருக்கார், நான் மற்றவங்க நமக்குள்ள வந்து முடியலாம். இந்த ஆண்டவரை விட்டுட்டு நான் அந்த கோயில கொடுத்தாங்க இந்த கோயில கொடுத்தாங்க கயரையும் காயத்தை கட்டினேன்னா அது என்னுடைய ஆசை. அது ஆண்டு ஏற்றுவாரா? அப்ப ஏற்றுக்கலைன்னா என்னதான் கிடைக்கும்ப்பா? சாபம் தான் கிடைக்கும். அது நம்ம உலகத்தின் ஆசை இடப்படவே கூடாது. நம்முடைய ஆசைகளை யாரை மட்டும் இருக்கணும்? பின்னாலே மறந்து முன்னாலே நோக்கி எதற்காக என்னை அழைத்தார் ஆண்டவர்? பரிசு பொருள். என்ன பரிசு பொருள்? பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்துல 7 ஸ்தலங்கள் உண்டுங்க. மணவாளன் தான் முதலிடம், அடுத்து மணவாட்டி. அந்த 2வது மணவாட்டி இடத்துல இருக்கணுமா இல்ல 7வது பிளேஸ்ல பண்ணணுமா? 7வது பிளேஸ் பாவிகள். 2வது இடத்துல உட்காரணும். அந்த தான் மெயினா எய்ம் பண்ணணும். நான் அடிக்கடி பல சமயம் சொல்லுவது, aim to shoot the star, at least you will be on the top of the tree. நட்சத்திரத்தை நோக்கி எய்ம் பண்ண பரிசு எழுதும்போது அப்பயாவது மரத்துக்கு மேலே இருப்பாரு. மார்க் 100 மார்க் எடுத்து எய்ம் பண்ணிருந்தா பல முடியும். இல்ல நான் 50 தான் எடுப்பேன், 25 தான் முடியும். அப்ப நான் இந்த உலகத்துல சந்தோஷமா இருந்தா போதும் நினைச்சா பரவத்தை என்ன பண்ணுவோம்? விட்டுருவோம். அவன் அந்த எய்ம்ல எங்க இருக்கணும்? பரவத்தை நோக்கியே இருக்கும்போது, பரவத்தை நோக்கி இருக்கும்போது இந்த உலகத்தின் காரியங்கள் மேல நமக்கு ஆசை இச்சைகள் வருமா? எப்படி இருக்கும்? ஆசையெல்லாம் யாரை பற்றிருக்கோம்? ஏசப்பா பற்றி. அப்ப நம்முடைய ஆசை, கிறிஸ்தவர்கள் நம்முடைய ஆசை ஒரே ஒரு ஆசை, இந்த தேகத்தை விட்டு நாம் பிரியும் போது இயேசுவோடு வாழணும். இயேசுக்கு மனவாட்டி அவரோடு இருக்கிறோம். அவரும் அதைத்தான் என் மேல் ஆசை கொண்டிருக்கிறார். உன்னோடு இருக்கிற ஆசையா இருக்கிறேன். அவ அதுக்கு நாம் இடம் கொடுக்கும் போதுதான் அதுக்கு என்ன பரமாழை
காயத்தை பந்தய பொருளை வெற்றி கொள்ள முடியும். பின்னான காரியங்கள் சில நேரம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாடுகள் இயேசுனால்தான் பாடுகள் இருக்கும். என்ன சொல்றாரு அதே பேருல பாடுகளில் நீங்கள் பங்கெடுத்தால் கிறிஸ்துவுக்கு பங்காளிகளாம். ஊர்ல பங்காளிகள்னா என்ன சொல்லுவாங்க? நம்ம கரெக்ட். பங்காளிகள் என்ன சொல்லுவோம்? முக்கியமா சொத்துல யாருக்கு உரிமை உண்டு? பங்காளிக்கு தான் உரிமை உண்டு. பச்சா இருக்குண்டா? அப்ப இன்றைக்கு நாம் பாடுகள் வந்தால் பாடுகளுக்கு பின்னோக்கி யாருமே போகக்கூடாது. பாடுகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் யாருக்கு தொடர்ந்து விடலாம்? பாடுகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் தொடர்ந்து ஓடுகிறேன், தொடர்ந்து ஓடுகிறேன், நான் தொடர்ந்து ஓடுகிறேன். நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன், நான் ஆசையாய் தொடருகிறேன். அப்ப எதற்காக நான் அழைத்தாலும் அந்த அழைத்த அழைப்பில் நிலைத்திருந்த அவரை மேம்படுத்திதான் நம்முடைய மெயின் எய்ம் ஆசையா இருக்கு. அப்ப ஆசை இருக்கும்போது என்ன பண்ணாரு? பரலோகத்துக்கு கொண்டு போகும்போது சும்மா நம்ம கொண்டு போவாரா? பரலோகத்துல என்ன சொல்றாரு? அதான் முதல்ல சொன்னேன், நீதியின் ஆடைகளை கொடுக்குறாரு. ஏற்கனவே முதல்ல தியானிச்சிருக்கோம். என்ன பண்ண? தலையில கிரீடம். அப்ப ஒரு இடத்துல கிரீடம் வச்சு நின்று நம்ம என்ன மரியாதை கிடைக்குங்க? பயங்கர ராஜ மரியாதை. இயேசு ராஜாவுக்கு நான் மனமாட்டினா கேட்கவா வேணும்? அதை நோக்கி நாம் இயக்கணும். அந்த இலக்கை நோக்கி நாம் என்ன செய்யணும்? அதுதான் நமக்கு பரம அழைப்பின் பந்தய பொருள். பரம அழைப்பின் பந்தய பொருள் பரலோக ராஜ்யம் மட்டும் அல்ல, பரலோக ராஜ்யத்தில் நான் இயேசுவுக்கு மனமாட்டியாக இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசையா இருக்கணும். நம்ம ஒவ்வொருடைய ஆசையாக தானே இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம என்ன செய்ய அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க முடியும். அவர் ஒரு பாடல் படம் எழுந்து ஆசையை தொடர்ந்து ஓடுகிறேன், ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறேன், ஓடுகிறேன், ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறேன். எதற்காக? அதை நான் பிடித்துக் கொள்ள, ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறேன். முன்னானவை மறந்து முன்னானவை நோக்கி, பின்னானவை மறந்து முன்னானவை நோக்கி ஆசையை தொடருகிறேன், நான் ஆசையை தொடருகிறேன். நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையை தொடருகிறேன், நான் ஆசையை தொடருகிறேன். அப்படி இந்த வார்த்தையை தியானித்து கிளாடியோடு சேர்த்து ஒரு கவிதையா தகப்பனே இயேசுவா, இதோ உம்மோடு இருப்பது, உமது பாதப்படியில் இருப்பது எவ்வளவு ஆசை என்பது ஆண்டவரே. இதோ இந்த நற்செய்தியின் வாயிலாகவும் இந்த அறிவிப்பின் வாயிலாகவும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் தகப்பனே. அன்பு ராஜா, நீர் எங்களுக்கு உம்மை நோக்கி பார்க்கும்போது அன்பு தகப்பனே இயேசுவா, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும் பொழுது எவ்வளவு ஆசையாக நாங்கள் இருப்போம் என்பதை ஒவ்வொரு வசனங்கள் வழியாக ஆண்டவரே எங்களுக்கு இன்னும் அதிகமாக மிக ஆவலாக உங்க அருகில இருக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த வசனங்கள் வழியாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருடைய இதயத்தையும் நீங்க தொட்டு ஊருடைய கிருபைக்கு கொடாத கோடி நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசப்பா. அன்பு தகப்பனே, அப்பா உமது பாதப்படியில இருந்து இன்னும் அதிகமாக ஆண்டவரே உமது பணிகளை நாங்கள் செய்து உமது பிள்ளையாக மட்டுமே அந்த விண்ணக பேரின்பத்துல நாங்கள் மலவாட்டியாகவும் மனவாளனாகவும் நாங்கள் இருப்பதற்கு எங்களுக்கு இன்னும் ஆண்டவரே உமது தூய ஆவியின் தூண்டுதலை எங்களுக்கு அதிகமாக கொடுத்து இயேசுவின் வழியாக ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த அதிசயத்திற்கும் அற்புதத்திற்கும் கொடாத கோடி நன்றி செலுத்தி சுதிகன வழியாக ஆண்டவரே உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். எங்கள் ஜீவன் உயிருமான நல்ல பிதாவே, ஆமென். அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி ஓடுகிறேன், பரம அழைப்பின் பந்தய பொருளை நான் நோக்கி
ஓடுகிறேன் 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 இயேசுவுக்காய் ஓடுகிறேன். பலன்களை காரியங்களின் நேரத்தை தேவரே தாமே எங்களோடு இருந்து ஆசையின் வழியாக தேவரே எங்களுக்கு சகல விதமான நன்மை தீமைகளை நாங்கள் அறியும்படியாக சகோதரி வாயிலாக எங்களுக்கு புரிய வைத்த திருவைக்கு நன்றி ராஜா. ஒரே ஆசை உண்மை பின்பற்றி உமக்கு மனவாட்டியாக அமைவதே விண்ணுலக ஆசை ஒன்றே மிக உத்தமமானது உண்மையானது என்பதை எங்களை உணரச் செய்த திருவிக்காக நன்றி ராஜா. தொடர்ந்து சகோதரன் வாயிலாகவும் எங்களுக்கு தேவரே எங்களுடைய உள்ளத்தை திறந்து அதன் வழியாக ஒரு வார்த்தை எங்கள் இருக்கிற திருவிக்காக நன்றி ராஜா. ஸ்துதிகளின் மத்தியிலும் தேவனை எங்களோடு இருந்து அபிஷேகத்தை நிறைவாக பொழிந்து இந்த ஜப வழிபாட்டை தேவனை ஒரு ஆசீர்வாதமான ஜப வழிபாட்டை மாற்றின கிருபைக்கு கோடி கோடி நன்றி ராஜா. தொடர்ந்து வெளிப்பாடு வாயிலாகவும் வரக்கூடிய ஆபத்துகள் நிறைவேறக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி அவற்றுக்காக ஜபம் செய்ய வேண்டிய கிருபைக்கு கோடி நன்றி ராஜா. தொடர்ந்து இந்த ஜப வழிபாட்டை தேவரிதாமே முன்னின்று நடத்தி கொடுக்க முடியாகவும் இதை நடத்தும் சகோதரன் சகோதரிக்கும் நல்ல ஆயுள் காலங்களை கூட்டிக் கொடுத்து அவருடைய உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை வரத்தி தரும்படியாகவும் ஊழியக்காரர்கள் அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவருடைய தேவைகளை விருப்பப்படுவதன் திரு சித்தத்தின்படி அமைத்துக் கொடுக்க முடியாமல் வந்திருக்கக்கூடிய அநேக குடும்பங்களுக்கு தேவரிதாமே ஆசீர்வாதத்தை கொடுத்து பிள்ளைகளை வழி நடத்தபடியாகவும் வர நடையாயுள்ள அனைத்து குடும்பங்களை மீண்டுமாக நடக்கக்கூடிய ஜப வழிபாட்டினை தொடர்ந்து காலதாமதமின்றி விரைவாக வந்து முன் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கடைசி வரையிலும் ஆசீர்வாதத்தை பெற்று மன அமைதி சமூகம் சமாதானம் சந்தோஷம் உள்ள பிள்ளைகளாக தங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றும் அமைதி நிறைந்த பிள்ளைகளாக வாழ உமது இரக்கத்தை வேறு கொண்டு எங்களை பாதுகாக்க வேண்டுமா நன்றியோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவன உயிர் உள்ளதுமான நல்ல பிதாவே ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை காக்க கடவர். கர்த்தர் முகத்துடைய பிரகாசத்துடைய கிருபையை கடவர். கர்த்தர் முகத்துடைய பிரசன்னமாய் உனக்கு சமாதானம் கட்டளையிடுவார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என்னுடைய பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இயேசு இரத்தத்தில் மறைந்துள்ளேன், இயேசு இரத்தத்தில் மறைந்துள்ளேன், இயேசு இரத்தத்தில் மறைந்துள்ளேன். சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, இயேசுவும் என்னை அணுகாது. தீங்கில்லை தீங்கில்லை தீங்கில்லை, நோயில்லை நோயில்லை நோயில்லை, தோல்வியில்லை தோல்வியில்லை தோல்வியில்லை. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, இயேசுவும் என்னை அணுகாது. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.